13ஆம் திருமொழி. கண்ணன் என்னும். தலைவி கண்ணன் அணிந்த ஆடை முதலியவற்றால் தன் வாட்டத்தை தணிக்க வேண்டுதல். கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகிக் கிடப்பேனை, உன்னில் புலிப்பெய்தாற் போல புறம் நின்று அழகு பேசாதே. பெண்ணின் வருத்தமறியாத பெருமான் அறையில் பீதக வண்ண ஆடை கொண்டு என்னை வாட்டம் தணிய வீசீரே. கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகிக் கிடப்பேனை, உன்னில் புலிப்பெய்தாற் போல புறம் நின்று அழகு பேசாதே. பெண்ணின் வருத்தமறியாத பெருமான் அறையில் பீதக வண்ண ஆடை கொண்டு என்னை வாட்டம் தணிய வீசீரே. கண்ணன் எனும் கருந்தெய்வத்தின் தோற்றத்தில் ஆழ்ந்து உழலும் என்னை புறத்தே நின்று புண்ணிலே புலிநீர் பெய்தாற்போல் உங்கள் இழி மொழியினால் என்னை மேலும் இகழ்தலை ஒழித்து பெண்ணின் துன்பத்தை அறியாதவனாயிருக்கின்ற கண்ணபிரானின் திருவரையில் அணிவித்திருக்கும் அழகிய பீதக ஆடையை கொண்டு வந்து என் காம வருத்தம் தணியுமாறு என் மேனி மீது வீசுங்கள். பாலாலிலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டிருந்தேனே, வேளால் துன்னம் பெய்தாற்போல் வேண்டிச் செல்லாம் பேசாதே. கோலால் நிறை மேய்த்து ஆயனாய் குடந்தை கிடந்த குடமாடி நீலா தன்னந்துழாய் கொண்டு என் நெறி மென்குழல் மேல் சூட்டீரே. பால் நிறை ஆலிலையில் கண் வளர்ந்த கண்ணபிரானுடைய வலையில் ஆட்பட்டிருக்கும் என்னை வேலினை கொண்டு துளையிட்டாற்போல் உங்களுக்கு தோன்றினபடியெல்லாம் பழித்துரைக்காது. கோவலனாய் கோலை கொண்டு ஆனிரை மேய்த்து கூட கூத்தாடி குடந்தையிலே உறைந்த கண்ணனுடைய பசுமையான குளிர்ந்த அழகிய திருத்துழாயை கொண்டு வந்து என் செறிந்த மென்மையான கூந்தலில் சூட்டுங்கள். கஞ்சை காய்ந்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைக்கோலால் நெஞ்சு ஊடுருவ ஏவுண்டு நிலையும் தளர்ந்து நைவேனை. அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் அவன் மார்பணிந்து வனமாலை, வஞ்சியாதே தருமாகில் மார்பில் கொணர்ந்து புரட்டீரே. கம்சனை ஒருத்த வில்லொத்த கரிய புருவத்தினுடைய கண்ணபிரானின் கடைக்கண்ணாகிய நுண்மையான அம்பினால் என் நெஞ்சு ஊடுருவப் பெற்று வெந்துற்று நிலையும் தளர்ந்து வருதி கிடக்கின்ற என்னை நோக்கி கண்ணபிரான் அஞ்சேல் என்று கூறாமல் இருக்கிறான். அப்பெருமான் தன் திருமார்பில் அணிந்திருக்கும் வனமாலையேனும் வஞ்சியாது தந்தருள்வானாகில் அதை கொணர்ந்து என் மார்பில் வெம்மை தணியுமாறு புரட்டுங்கள். ஆரே உலகத்து ஆற்றுவார் ஆயர் பாடி கவர்ந்துண்ணும், காரேர் உழக்க உழக்குண்டு தளர்ந்தும் முறிந்தும் கிடப்பேனை. ஆரா அமுதம் அணையான் தன் அமுத வாயில் ஊறிய நீர்தான் கொணர்ந்து புலராமே பருக்கி இழைப்பை நீக்கீரே. ஆயர்பாடியை தன் அருளால் கவர்ந்து கொண்ட கருத்த காளை போன்ற கண்ணனின் நினைவால் தளர்ந்து புலர்ந்து கிடக்கின்ற என்னை தேற்றுவார் இவ்வுலகில் யார்? தெவிட்டாத அமுதனை யொத்த அக்கண்ணபிரானின் திருவாயில் ஊறிய நீரையேனும் உலராமல் கொணர்ந்து பருகச் செய்து என் இளைப்பை நீக்குவீங்கள். அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன், தழுவி முழுவி புகுந்தென்னை சுற்றி சுழன்று போகானால். தழையின் பொழில்வாய் நிறை பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் தொலைவாய் நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரே. கண்ணீர் மல்கி கைதொழினும் திருவடிவை காட்டாதுள்ளான், அஞ்சேல் என்னும் வாய்மொழியும் வழங்காதுள்ளான். அப்பெருமானாகிய கண்ணன் ஈங்குற்று என்னை தழுவி
சுற்றிச் சுழன்று அகலாதிருக்கின்றான் போன்றதோர் நினைவே கொண்டு ஆற்றாதிருக்கின்ற எனக்கு பீலிக்குடைகள் ஒத்த சோலையின் கண் ஆனிரையின் பின் அவன் ஊதிக்கொண்டு வரும் புல்லாங்குழலின் துளை வழியே சிந்தும் அவன் இதழ் நீரை கொண்டு வந்து என் முகத்தில் தெளித்து என் வெம்மையை தணிவியுங்கள். நடையொன்றில்லா உலகத்து நந்தகோபன் மகனென்னும் கொடிய கடிய திருமாலால் குழப்பு கூறு கொளப்பட்டு உடையும் பெயரகில்லேன் நான் போட்கண் மிதித்த அடிப்பாட்டில் கொடித்தான் கொணர்ந்து பூசீர்கள் போகா உயிரென்னு உடம்பையே. நன்னடை ஒன்றில்லா இந்நானிலத்தில் நந்தகோபன் மகன் என்னும் கருணையிலா கடின சித்தமுடைய கண்ணன் மீதுற்ற காதலால் நான் மென்மேலும் இன்னலுற்று இடம்பெயரவும் இயலாது போதல் செய்ய உயிரோடு இருக்கும் என் உடம்பின் மீது பொய்யனான கண்ணபிரானின் திருவடி பட்ட இடத்தில் உண்டான மண் துகளையேனும் கொண்டு வந்து பூசுங்கள். வெற்றி கருள கொடியான் தன் மீதாடா உலகத்து வெற்ற வெறிதே பெற்றதாய் வேம்பேயாக வளர்த்தாளே குற்றமற்ற முலை தன்னை குமரன் கோலப்பனை தோளோடு அற்ற குற்றமவை தீர அணைய அமுகி கட்டீரே. வெற்றிகொள் கருடக் கொடியையுடைய எம்பெருமானின் இசைவிற்கு மாறாக ஆடா இவ்வுலகில் அவரை பெற்ற அன்னை அவன் ஒருவருக்கும் பயனின்றி போகுமாறு வேம்பேயாக வளர்த்தாளை. அவன் இங்கு வாராதிருந்தும் என்னை பாராதிருந்ததுமான குற்றம் தீரும்படியாக குற்றமற்ற என் கொங்கைகளை குமரனாகிய எம்பெருமானின் அழகிய பனைத்தோளோடு தழுவியிருக்கும்படியாக அழுந்த கட்டுங்கள். உள்ளே உருகி நெய்வேனை உளலோ இளலோ எண்ணாத கொள்ளை கொள்ளி குறும்பனை கோவர்தனனை கண்டக்கால் கொள்ளும் பயன் ஒன்றில்லாத கொங்கை தன்னை கிழங்கோடும் அள்ளி பறித்திட்டவன் மார்பில் எரிந்து என் அழலை தீர்வேனே. உள்ளத்தே அவனை நினைந்து நினைந்து உருகி உடல் மெலிந்து கொண்டிருக்கும் என்னை அவள் உயிருடன் இருக்கின்றாளா இல்லையா என்று பாராதிருக்கும் கண்ணனை என்னையே கொள்ளை கொண்ட குறும்பனை கோவர்தனனை காண்பேனாயின் பெற்றிருப்பதாலே பயன் ஏதும் இல்லாதிலங்கும் என் கொங்கைகளை வேருடன் பற்றி பிடுங்கி அவனது திருமார்பில் எரிந்துவிட்டு என் துன்பத்தை போக்கிக் கொள்வேன். கொம்மை முலைகள் இடர்த்தீர கோவிந்தர்கோர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே இனி போய் செய்யும் தவந்தான் என் செம்மையுடைய திருமார்பில் சேர்த்தானேலும் ஒரு ஞான்று மெய்மெய் சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே. கண்ணபிரானுக்கு நான் இந்த பிறவியில் திரண்ட என் கொங்கைகளின் வருத்தம் தீருமாறு ஒரு பணிவிடையும் செய்ய பெறாமல் போனால் இனி போய் செய்யக்கூடிய தவந்தான் என்ன? எம்பெருமான் ஒரு நாள் இங்கு போந்து செம்மையுடைத்தான தன் மார்பில் விளங்குமாறு என்னை சேர்த்துக் கொள்வானாகில் இசைவாகும். அன்றேனும் என் முகத்தை ஏற நோக்கி உன்னை ஏற்றுக்கொள்வேன், அந்நாள் வரை காத்திரு என்று பேசி விடை தந்து போவானேயானால் மிகவும் நன்றாகும். அல்லல் விளைத்த பெருமானே ஆயர்பாடிக்கு அணிவிளக்கை வில்லி புதுவை நகர் நம்பி விட்டு சித்தன் வியல் கோதை வில்லை தொலைத்த புருவத்தாள் வேட்கையுற்று மிக விரும்பும் சொல்லை துதிக்க வல்லார்கள் துன்பக் கடலுள் துவளாரே. அல்லல் விளைத்த பெருமானே ஆயர்பாடிக்கு அணிவிளக்கை வில்லி புதுவை நகர் நம்பி விட்டு சித்தன் வியன் கோதை வில்லை தொலைத்த புருவத்தாள் வேட்கையுற்று மிக விரும்பும் சொல்லை துதிக்க வல்லார்கள் துன்பக் கடலுள் துவளாரே. சிறப்பினால் வில்லினை விஞ்சிய புருவத்தினை உடையவரும்
பெருமைமிகு திருவல்லிபுத்தூரின் தலைவராக விளங்கும் விட்டுச்சித்தரின் மகளுமான ஆண்டாள் தனக்கு அல்லல் விளைத்தவனும் ஆயர்பாடியின் அணிவிளக்காய் திகழுபவனுமான கண்ணபிரான் பால் வேட்கை மிகுவுற்று அருளிச் செய்த பாசுரங்களை போற்றி பாட வல்லவர்கள் துன்பமாகிய கடலுள் ஆழ்ந்திடார். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.